ப்ரைஸும் கம்மியாக பிராண்டடில் ஃப்ரிட்ஜ் வாங்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்போ இந்த வீடியோ உங்களுக்கு தாங்க. ஆமாங்க, இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ப்ராடக்ட் வேர்ல்பூல் ஃப்ரிட்ஜ். இந்த ஃப்ரிட்ஜில் உங்களுக்கு ஸ்டோரேஜ் கம்பார்ட்மெண்ட்ஸும் அதிகமாக இருக்கும். அதே மாதிரி 180 லிட்டர் ப்ரொவைட் பண்ணுறதுனால ஸ்பேஸும் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். லோயர் எண்டில் பிராண்டடாக எதிர்பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே இந்த ஃப்ரிட்ஜ் ரொம்பவே இதாக இருக்கும். ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா ஹோல்சேல் ரேட்டுக்கே நம்ம ரீட்டெயில் கொடுத்துட்ருக்கோங்க. நேரில் வாங்க, வந்து எடுத்துகிட்டு போங்க.